கேம்பியால 66 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்துல இந்தியாவில் அதாவது டெல்லியை பேஸ் பண்ண ஒரு ஃபார்மா கம்பெனியோட 4 இருமல் மருந்தை பயன்படுத்த வேணான்னு WHO சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் தான் 2 நாளாவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. சரி, இதை பேஸ் பண்ணி ஒரு சரடாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டாக்டர் கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன நிறைய தகவல்கள் இந்த நியூஸை விட பரபரப்பாக இருந்துச்சு. அதை பற்றி தான் இன்னைக்கு சரயு டாக்ஸ்ல பார்க்க போறோம். காஃப் சிரப் பற்றி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது இப்போ இருக்க எந்த டெவலப்டு கண்ட்ரீஸுமே US, UK மாதிரியான எந்த டெவலப்டு கண்ட்ரீஸுமே கடந்த 10 வருஷமாக காஃப் சிரப்பை யூஸ் பண்ணுறதில்ல. அதாவது அங்கே காஃப் சிரப்பே கிடைக்காது, டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. சிம்பிள் சிட்ரசின் சிரப்ஸ் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்களாம். ஏன்னா காஃப் சிரப்ஸ் பொதுவாகவே வேரியஸ் காம்பினேஷன்ஸில் வரும். 1 த்ரோட் இரிட்டேஷனை ரெடியூஸ் பண்ணும், 2 சளி ஃபார்ம் ஆகிறத ரெடியூஸ் பண்ணும், 3வது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. காஃப் சிரப்ஸில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சாப்பிட்ற எல்லா பேக்கெட்டட் ஃபுட்லையுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கா மாதிரி காஃப் சிரப்ஸ்லையுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குமா. பொதுவாகவே ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2 டேஸ் நமக்கு ரன்னிங் நோஸ் இருக்கும், மைல்டாக ஃபீவர் இருக்கும், அண்ட் செகண்ட் டே அந்த ஃபீவர் கம்மியாகும், ரன்னிங் நோஸ் ஸ்டாப் ஆகும், காஃப் ஸ்டார்ட் ஆகும். 3rd, 4th அண்ட் 5th டே காஃப் அதிகமாகிட்டு தான் கம்மியாகும். இதுதான் ட்ரெண்ட் ஃபார் எனி வைரல் இன்ஃபெக்ஷன். காஃப் சிரப்ஸ் கொடுக்கறதுனால காஃப் ரெடியூஸ் ஆகிற மாதிரி இருந்தாலுமே இன்ஃபெக்ஷனை ப்ரொலாங் பண்ணுமா. ரொம்ப நாள் இன்ஃபெக்ஷன் உள்ளே இருக்குமா. அதாவது 7 நாளில் நார்மலாகவே போகிற காஃப் சிரப் குடிக்கும்போது 14 நாள் வரைக்கும் ப்ரொலாக் ஆகுமா. ஸோ காஃப் சிரப்பே பெருசாக அட்வைசபிள் கிடையாது. அதனால தான் இது சம்பந்தமான நிறைய ரிசர்ச் பண்ணி டெவலப்டு கண்ட்ரிஸ் காஃப் சிரப்பை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் நம்ம யூஸ் பண்ணுறோமே அப்படின்னு கேட்டப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம் பிகாஸ் நம்ம டெவலப்பிங் கண்ட்ரி அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக என்னன்னா ஃபார்மா கம்பெனிஸ் ஒரு ப்ராடக்ட்டை டெவலப் பண்ண மில்லியன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க ப்ராடக்ட்ஸை டெவலப்டு கண்ட்ரீஸ்க்கு அவங்களால கொண்டு போக முடியாது. ஏன்னா அங்கே ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருக்குது. பேன் பண்ண ப்ராடக்ட்ஸோடலாம் அங்கே என்டரே ஆக முடியாது. அதனால தான் இந்தியா, ஆப்பிரிக்கா மாதிரியான டெவலப்பிங் கண்ட்ரீஸில் அவங்க ப்ராடக்ட்ஸை கொண்டு வராங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்னால சைடு எஃபெக்ட்ஸ் வருதுன்னு நாமளும் அதாவது இந்தியாவும் நிறைய ஸ்டடி பண்ணி ஹார்ம்ஃபுல் ட்ரக்ஸை பேன் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ ஃபார்மா கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா போய் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் அவங்க ப்ராடக்ட்ஸை டம்ப் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே இருக்க மக்களுக்கு எக்ஸ்போஷர் கம்மி. உண்மையை சொல்லணும்னா காஃப் சிரப் ஏதாவது வேலை பண்ணுமான்னு கேட்டால் சிட்ரசின் மட்டும்தான் கொஞ்சம் ஓகேவா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிட்ரசினில் 2 வேலை பண்ணும். 1 நல்லா தூக்கம் வரும். ஸோ தூக்கத்தில் இருமல் வந்தால் கூட தூக்கம் டிஸ்டர்ப் ஆகாது. 2வது மார்ல சளி கட்டுறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நம்ம எடுக்கிற காஃப் சிரப்பில் இருக்கிற சிட்ரசின் மட்டும்தான் வேலை பண்ணும். மிச்ச எல்லா காம்பினேஷன்ஸும் பயங்கர சைடு எஃபெக்ட்ஸை ஏற்படுத்தும். சில பேருக்கு சிரப் குடிச்சாலே வாந்தி வரும், ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், வயத்த வலிக்கும். இது எல்லாமே அதில் இருக்க மற்ற காம்பினேஷன்ஸோட சைடு எஃபெக்ட் தானே அந்த டாக்டர் சொன்னாங்க. சரி, அப்போ இருமலுக்கு நம்ம என்னதான் பண்ணுறது? காஃப் சிரப் யூஸ் பண்ண வேணானா அப்போ வேற என்னதான் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர் சொன்னது ஹனி அதாவது தேன் தான் ரொம்ப பெஸ்ட்டான சைடு எஃபெக்ட்ஸே இல்லாத காஃப் சிரப் அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூன் தேன் சாப்பிட்டு தண்ணி குடிக்காம தூங்கணுமா. அதாவது அந்த தேன் அந்த த்ரோட் மேல அப்படியே கோட் பண்ணி நமக்கு இருமல் வராம பாத்துக்குமா. ஸோ சாதாரண வைரல் இன்ஃபெக்ஷனால வர காஃப் 4 to 5 டேஸ்ல தானாவே சரியா போயிடும். அதுக்கு மேல போனா மட்டுமே டாக்டர்ஸ் அட்வைஸோட மெடிசன் எடுக்கலாம். முக்கியமா யங் மதர்ஸ் குழந்தைகளுக்கு சின்னதா உடம்பு சரியில்லைனா கூட உடனே பயந்து போய் டக்குன்னு ஒரு சிரப் எடுத்து கொடுத்துடுறாங்க. எதுவுமே நார்மலாவே வெந்நீர் குடிச்சிட்டு வந்தாலே கியூர் ஆயிடும். எதுவாக இருந்தாலும் செல்ஃப் மெடிகேஷன் எடுக்காமல் டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுற மெடிசன்ஸ் எடுக்கிறது பெட்டர். இன்னொரு சரயு டாக்ஸில் மீட் பண்ணலாம்.